ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர், ஸ்மோக்கிங் கில்ஸ். புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். லிக்கர் ட்ரிங்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும். வணக்கம். வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். அந்த பயணத்தில் பல முகங்கள் வந்து போகும். என் வாழ்க்கையில் என்னை பாதித்த ஒரு ஆள் இருக்கான். அந்த ஆளோட கண்ணீர் நிறைஞ்ச வாழ்க்கை தான் இந்த சினிமா. நம்மளை மாதிரி நல்ல உள்ளங்களோட பிரார்த்தனையில் அவன் இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டான். தான் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். வெவ்வேறு சூழ்நிலை காரணமாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த படம் ஒரு சமர்ப்பணம். விதியோ சதியோ இது யார் செய்த பிழையோ, சரியோ தவறோ இது கண்ணீரின் மழையோ, வாழ்வதே ஆசையா வாழ்வதும் சாபமா, ஏழைகளின் வாழ்க்கை என்னாலுமே எது மற்ற வாழ்க்கை என்றாகுமோ, குப்பை தொட்டி தேடி பசி தீர்க்கிற பாவம் இன்னும் தொடர்ந்தால் அது நியாயமோ? விதியோ சதியோ இது யார் செய்த பிழையோ, சரியோ தவரோ இது கண்ணீரின் மழையோ? பற்றி போகும் வாழ்க்கை சாபமில்லையா? பூக்கள் இல்லை என்றால் வாசம் இல்லையா? புத்தன் இல்லை என்றால் ஆசை இல்லையா?
காசு இல்லை என்றால் வாழ்க்கை இங்கு இல்லையா? சக மனிதனை நேசி அன்போடு கடவுளின் அருள் உன்னிடம் ஒரு முறை இந்த வாழ்க்கை மண்ணோடு அன்றை தினம் அதில் சேர்த்திடு. ஏழைகளின் வாழ்க்கை என்னாலுமே எது மற்ற வாழ்க்கை என்றாகுமோ? குப்பை தொட்டி தேடி பசி தீர்க்கிற பாவம் இன்னும் தொடர்ந்தால் அது நியாயமோ? விதியோ சதியோ இது யார் செய்த பிழையோ? சரியோ தவறோ இது கண்ணீரின் மழையோ? எல்லாரும் கையை முன்னே கொண்டு வாங்க. அப்படியே இப்போ மேலே தூக்குங்க. இப்போ பக்கவாட்டு கொண்டு வாங்க. ஏய் கடவா, ஏப்பா, அட ஒண்ணு இல்ல, பயப்படாத. என்ன சத்தம்? என்னாச்சு? ஏய் கடவா, தனிமையில விட சின்ன வயசுல இருந்தே அம்மா அப்பா இல்லாம வாழ்ற கடுவாவுக்கு உயிருக்கு உயிரான நண்பன் மயில் தான் எல்லாமே. மயிலுக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவன் தான் கடுவா. மயிலே, இன்னைக்கு நீ மறந்துட்டல? ஆமால, மறந்துட்டேன். இரு வரேன்.
மயிலு, இறந்து போன எல்லாருமே எப்பவுமே என் கூடயே வராங்களா மயிலுல? அது அன்புனாலதால. அன்பு இருந்தா இருந்தாலும் எல்லாரும் நம்ம கூடவே வராங்கன்னு பாட்டி சொல்லிருக்காங்கல்ல. மயிலு, நீ செத்தாலும் என் கூட இருப்பியால? இல்ல, நம்ம நண்பர்கள்ல வாழ்ந்தாலும் ஒன்னா வாழ்வோம், செத்தாலும் ஒன்னா சாவோம். கடுவா, அம்மா ஊர்ல எல்லாருமே சொல்றாங்கம்மா எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு. அது உண்மையாமா? இல்ல கண்ணா, உனக்கு பேயும் இல்ல பிசாசும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தான் பேய் பிடிச்சிருக்குது. நீ மட்டும்தான்மா என்கிட்ட இப்படி பேசுற? மா, நீ பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இறந்து போனவங்க கூட வருவாங்கன்னு பாட்டி சொன்ன கதைய அவ உண்மை நினைச்சு இப்பவும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். இன்னும் வரல, வந்துட்டார்ல. செல்வி வராங்கல்ல, இல்ல முதல்ல ட்ரவுசர் போடல. இல்ல மயிலு, எதுக்கு என்ன பாக்கணும் சொன்னல? அது ஒண்ணும் இல்ல, நேத்து ராத்திரி ஒரு கனவு கண்டல. நமக்கு கல்யாணம் ஆகி 12 குழந்தை பிறந்துச்சுல. இல்ல, நீ அத கனவுல தான் கண்ட. நானும் செல்வியும் நஜத்திலே 2 டஜன் குழந்தை பத்துக்கலாம் முடிவு பண்ணிட்டோம்ல, இல்லையா செல்வி? ஐயா, மானத்தை வாங்காதடா. மயிலு, நீ படிச்சுட்டு பெரியவனாகி கோட் சூட் போடுற வேலைக்கு போகணும்ல, அதால எங்க அண்ணன்களோட ஆசை. அப்பனா நீ வேலைக்காரன தாண்டி கட்டிக்கணும். அதுக்கு இல்ல இல்ல, மயிலுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் மனசுல நான் இருக்கனா சத்தியம் பண்ணல. ஏல, நீ தெரியாம வீட்டு விட்டு வரும்போது நினைச்சல இந்த கடங்காரன் தான் பாக்க வருவனே? இனிமே என் தங்கச்ச பார்த்தனவே உன்ன செஞ்சிருவேல. ஏல பாக்குற, ஏ கந்து அடில. வாழ்க்கை விளையாட்டு மைதானமே, பருவம் கஞ்சனை போல ஓடோடுதே, அது பாராள போராடி நீ அடடா.
எல்லாமே கூற கவிதாலியோடு சமமாகுமா? ரஜினிய பாரு, புகழினை தேடு, திறமை கதவை மூடாதீரு. நயன்தாரா கூட ஆடணுமா? அசின் ஓடி போக வருவாளடா. சிறுநூலால மேலே காத்தாடியா. நவரசமான நாயகன் நீயே, திரை என்ற கல்லையே நீ தானடா. தளபதியாக தலை போல் நீயே, புதுமை கதையை பேசாதடா. இசைஞானி நீயே ஹீரோவாக, உன்னை தேடி கோடி பாடி வர. அன்பு கடுவாவும் மயிலோடு பிசியாகவே. தட்டு ஆடி பாடு பானை தொட்டு, ஏழை ஆசை குறையிலே போலை போலே வீணாகுதே. வாழ்க்கை விளையாட்டு மைதானமே, பருவம் பந்தினை போல ஓடோடுதே, அது பாராள போராடி நீ அடடா. பிறந்த குயில் குஞ்சே, இந்த குயிலும் என் அண்ணன்களோட பாசக்கூட்டுல பிறந்ததுதான் நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா குயில, நீ எங்களுக்கு தங்கச்சியா பிறந்ததுதான் எங்க நாலு பேரோட சந்தோஷம். இல்ல பாத்துல அடி ஒண்ணு பண்ணல. என்னல வரப்புற மாப்பிள்ளைய இப்படி பறக்க விட்டீல? ஆளு பாக்கிறது நல்லாதான் இருக்கான், ஆனா மூக்குதான் சப்பையா இருக்கல. அண்ணே, இந்த பையனை பாருல, நல்லா இருக்கான்ல? இல்ல நல்லாதான் இருக்கான், ஆனா முடி மட்டும் தான் சரியில்ல. இல்ல கந்து, இந்த பையன் நல்லா இருக்கான்ல?
ஆனா கருப்பா இருக்கால, கருப்பா நல்லா ஸ்டைலா தான் இருக்கான். ஆமல்ல, ஆனா அந்த முடிதான் நம்ம பாரம்பரியத்துல நல்லா எண்ணெய் தேய்ச்சி படிய வாரதால முறை இது பரட்ட எல்லாம் விட்டுருக்கு. ஐயோ, போட்டோ மாறிடுச்சே. இந்த மாங்க மாடலுக்கு சூப்பர் ஸ்டாரையும் தெரியாது, உலக நாயகனையும் தெரியாது. என்ன சொல்லுது ஐயா? நம்ம ஊர் பக்கத்துல ஒரு பையன் கொஞ்சம் சுமாரா தான் இருப்பான், ஆனா கப்பல்ல வேலை செய்யறான். கப்பல்லையா? அட, நல்ல வேலையாச்சுல. கப்பல்ல என்ன வேலை பண்றா? கப்பல்லாம் கடல்ல நிக்கும், அத தொடர்றது. அது நல்ல வேலையா இருக்குனே, அவனே பேசி முடிச்சிடலாம்ல. இல்ல, தம்பிகளுக்கு பிடிச்ச மாதிரி அவனே பேசி முடிச்சிடு. கனவுகளாயிரம் தந்தாயடி, என் உயிரினை நீ கொண்டு சென்றாயடி. இளமையில் நான் கொண்ட காதல் இது, என் உயிர் போன போதிலும் மாறாதது. என்ன புள்ள இப்படி சொல்லிட்ட? சின்ன வயசுல இருந்த நீதான் எனக்குன்னு உன்னை பார்த்து பார்த்து வளர்ந்தோம்லண்ணா. சின்ன வயசுல நான் உங்ககிட்ட லவ் சொல்லி லவ் லெட்டர் கொடுத்துருக்கோம்ல. சின்ன வயசுல இருந்தே என் மனசுல நீ தான் இருக்க, உன் மனசுல நான் தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அத உன் வாயில கேட்கணும் தான் ஆசைப்படுறோம்ல. சொல்லல சொல்லல. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. சரியா, இங்க பாரு, உன் கண்ணுல உண்மை தெரியுது. உன் உதற போய் சொல்லுது. என் தேவதை போய் சொல்றா, போய் சொல்றா. இதெல்லாம் நான் விஜய் படத்திலே பார்த்தாச்சு. சின்ன வயசுல இருந்தே அண்ணனுக்கு சொன்ன வார்த்தை தான் என் மனசுல இருக்கு. தெரியும்டி, கோட்டு சூட்டு போட்டவங்க கட்டி வைக்கணும்னு உங்க அண்ணங்களோட ஆசை. இங்க பாருல, கோட்டு சூட்டு போடுறது முக்கியம் இல்ல, நல்ல மனசு வேணும். உன் மனசு எனக்கு வேணால. குயிலு குயிலு, அப்படிலாம் சொல்லாத குயிலு. குயிலு குயிலு, நில்ல. இங்க பாருல குயிலு, இதுவே ஒரு பிள்ளை பின்னாடி அஜித், விஜய், சூர்யா, ஆரியன் வந்தா ரெண்டு மூணு மணி நேரத்துல லவ் பண்ணிருந்தாங்க. நான் சின்ன வயசுல இருந்தே உன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் பார்த்து சொல்லக்கூடாதா? சொல்லுல, லவ் பண்றேன்னு. அது சினிமால, இது வாழ்க்கை. அம்மா அப்பா இல்லாம அண்ணன்களால வளர்ந்தவனா, எனக்கு அவங்க வார்த்தை தான் முக்கியம். ஏய் நில்லுடி. ப்ளீஸ் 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 குயிலு, என்ன லவ் பண்றேன்னு சொல்லு குயிலு. இங்க பாரு, எனக்கு காசு பண்ணலாம் ஒன்னும் வேணாம், உன் காதல் மட்டும் இருந்தா போதும். என்ன மாதிரி பசங்களுக்கு உரிமைதான் பிள்ள காதலு. லவ் பண்றேன்னு சொல்லு குயிலு, ப்ளீஸ் குயிலு. எப்படியாச்சும் லவ் பண்றேன்னு சொல்லு குயிலு, ப்ளீஸ் குயிலு. இங்க பாருல, என் அண்ணனுங்க வந்து உன்னை கொண்டு போடுறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிரு. என்னல, எப்ப பார்த்தாலும் அண்ணன் சொல்லிட்டு இருக்க, என்ன பயமுறுத்துறியால? உங்க அண்ணனுக்கு என்ன ரெண்டு கொம்ப முளைச்சிருக்கு? வரச்சொல்ல வரச்சொல்ல, உங்க அண்ணன என் காதல் ஜெயிக்கிற வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பல. வர சொல்ல. ஐயோ, அடிக்காதீங்க, வேணாம். கனவுகளாயிரம் தந்தாயடா, என் உயிரினை நீ கொண்டு சென்றாயடா. இளமையில் நான் கொண்ட காதல் இது, என் உயிர் போன போதிலும் மாறாதது. இளமையில் நான் கொண்ட காதல் இது, என் உயிர் போன போதிலும் மாறாதது. என்னமா இல்ல, சோகத்தை காசு கொடுத்து வாங்க பழக. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மயிலு, நீ இல்ல இல்லன்னு சொல்றதுல ஏதோ இருக்கல. இல்ல மயில, என்ன ஆச்சு? இல்ல முனுசாமி, நான் தூக்கிட்டு போய் கட்டுமையா? என்ன மக்கள் ஆச்சு?
எனக்கு குயில ரொம்ப பிடிக்கும்ல, ஆனா அவ அத புரிஞ்சுக்கிட மாட்டாள்ல. அவ என்ன லவ் பண்றான்னு நல்லா தெரியுதுல, ஆனா அதை அவன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியவே சொல்ல மாட்டேங்கல. என்னடா மக்கா, உன் சைட்டு குயில பாத்தியோ? ஏழை மக்கா, உனக்கு பயப்படாதல்ல. ஒரு பொண்ணு மனசுக்கு காதலுக்காக அவ பின்னாடி அழிஞ்சு தெரியல, ஒரு ஆம்பளையோட கடமல. ஏ மக்கா, நான் அவ பின்னாலதான் அலையறேன், அவ தரமாட்டேங்கிறாள. அவ பிறந்த அப்பவே மயிலு குயிலுக்குன்னு குயிலு மயிலுக்குன்னு ஆண்டவன் எப்ப எழுதி வச்சிட்டாள. நீ செத்தாளா ஓகுறதால இருப்பா. எங்கல வாழ்றப்பவே வரல, சேர்த்ததுக்கு அப்புறம் நான் தான் இருக்கேன்ல மக்கா. இப்பனாலும் சரி எப்பனாலும் சரி நான் சேர்த்து வைக்கிறேன் மக்கா. இங்க பாருல, காதல ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஃப்ரெண்டு தான் மாஸ்டர். நான் சொல்ற மாதிரி கேளுல, எல்லாம் சரியாயிடும். அட போல, நீ சொல்ற மாதிரி தான் கேக்குறேன், ஒண்ணும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்க. ஏலே விடு மக்கா, தலைவர் சொன்ன மாதிரி என் வழி தனி வழி மக்கா. குயிலே, ஞாயிற்றுக்கிழமை அதுமா எங்கல போற? இல்லக்கா, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குல்ல, அதுக்குதான் போயிட்டு இருக்கேன். போ போ, உன் புத்தகத்தை எல்லாம் கரைச்சு குடிச்சு இந்த ஊர்லயே பெரிய படிப்ப படிச்சுட்டு வா. சரி கோயில். சரி சரி, பாத்து போல. எச்சி நிறுத்த, உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. என்னல இது? காதல் சரித்திரம்ல, நான் பிறந்ததுல இருந்தே என் உயிரை உன் கையில தந்துட்டோம்ல, அத பத்திரமா பாத்துக்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அஜித் சாலினி சூரிய ஜோதிகா மாதிரி நம்ம காதல் ஜோடியும் சூப்பரா இருக்கணும்னு ஊர் மக்கள் எல்லாம் விரும்புதாங்களே. இப்படிக்கு மயில், அப்புறம் மக்கா கடுவா. பிளானிங் அவுட்டிங், இப்ப திங்கிங்ஸ் வேற பிளானிங். நண்பம்ல நீ இருக்கல, போலமா? பிளான் பண்ணாம எந்த காரியமும் செய்யக்கூடாது. வாழ்க்கையில பிளானிங் கரெக்டா இருக்கணும், வாழ்றது ஒரு முறை தான். இந்த வயசுல நான் எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டேன், கார் பங்களா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, ஆனா என் லைஃப் பார்ட்னர் ஒன்ன தவிர. உன்ன கரெக்டான இடத்துக்கு தான் ஆண்டவன் அனுப்பி வச்சிருக்கார்ல. எங்க குயில உமக்கு பிடிச்சா இப்ப இருக்கிறதுக்கு மேல இன்னும் வருவல? அவ்வளவு அதிர்ஷ்டம் உள்ள புள்ள எங்க குயிலு, அவ பிறந்த பின்னால எங்களுக்கு இந்த வசதி எல்லாம் வந்துருச்சுல. ஏலே, எங்க குடும்பம் பாசத்துல பெரிய கூடுல, அந்த கூட்டுல பொத்தி வளர்த்தவதான் எங்க குயிலு, அவ்வளவு உமக்கு தாரங்களே. அதெல்லாம் சரி, இவ்வளவு நேரமாகியும் குயில காணுமே. அது ஒண்ணு இல்ல மாப்பிள்ள, ஊர்ல எல்லாருக்கும் குயில ரொம்ப பிடிக்கும். மாப்பிள்ள வந்த விஷயத்த ஊர்ல சொல்ல போயிருக்கா, வந்துடும் மாப்பிள்ள. குயில வந்துட்டால பாக்கல, குயில எல்ல, குயில மாப்பிள்ளைய பாருல, கோட் சூட் எல்லாம் போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்காருல, எல்லாம் சொல்லுல. மாப்பிள்ளைக்கு ஏத்த மாதிரி நாங்களும் கோட் சூட் மாப்பிள்ள, இதால நம்ம குயிலு. என்ன இருந்தா பேசிக்கல,
மிச்சத்தை கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம். எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல. எனக்கு லைஃப் பார்ட்னரா வரப்போற பொண்ணு எப்படி இருக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கு. நான் எதிர்பார்க்கற மாதிரி உங்க பொண்ணு இல்ல. என்னல இப்படி பேசுத? உங்க பொண்ணுக்காக நான் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கேன். எப்பவுமே ஆம்பளைங்களுக்காக தான் பொண்ணுங்க வெயிட் பண்ணும். இதான் நடைமுறை. என் ஸ்டேட்டஸ் கேத்த மாதிரி பொண்ணு தான் எனக்கு தேவை. ரோட்ல சைக்கிள் சுத்திட்டு இருக்க பொண்ணு இல்ல. வீட்டை விட்டு வெளியே போகாம எனக்கு தேவையான பணிவிடைகளை செஞ்சுக்கிட்டு என் காலுக்கு அடியில இருக்கிற பொண்ணு தான் எனக்கு தேவை. நிறுத்தல. பொண்ணுங்களை பத்தி என்னல நினைச்ச? கூட வாழ போற பொண்ணுக்காக அரை மணி நேரம் வெயிட் பண்ண முடியல. கோட் செட் போட்டுட்டு கார்ல வந்து இறங்கினா நீ எல்லாம் பெரிய ஆம்பளையால? இல்ல வேண்டாம்ல வேண்டாம்ல. போதும்ல. தமிழ் பொண்ணுங்க மனசு ஒரு கோவில் மாதிரி. அதுல கட்டிக்கு போறவன கடவுளா நினைச்சு கொண்டாடுவாங்க. எனக்கு இல்ல. எந்த பொண்ணுக்குமே மாப்பிள்ளை ஆகிற அருகதை உனக்கு இல்லல. போடா வெளிய. செல்வி, நீங்க மயிலு? செல்வி, நான் தான மயிலு. என்ன ஞாபகம் இல்லையா? ஹே மயிலு, பார்த்து இவ்வளவு நாளாச்சு, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கம்ல. நீ எங்க போன? இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் அப்பா இறந்துட்டாரு. குடும்ப பாரத்தை மொத்தமா சுமக்கிற கடமை வந்துருச்சு. இப்போ ஒரு ஜவுளி கடையில வேலை பாக்குறேன். அதெல்லாம் போகட்டும். நீ எப்படி இருக்க? ஏய், என்ன பார்த்தா தெரியல, நான் பெரிய வளையல் வியாபாரில. கடுவா? கடுவா இப்போ பன்னி பண்ணையில வேலை பாக்குறாம்ல. அப்புறம் கோயில் விஷயம் எல்லாம் அப்படியேதான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் அவன் அண்ணங்க கிட்ட அடி வாங்கி இப்ப எல்லாம் அவனுங்க கிட்ட அடி வாங்காம தூக்கமே வர மாட்டேங்குதுல. வாழை போய் பார்த்துட்டு வருவோம். இப்ப வேணாம், நேரமாச்சு, இன்னொரு நாள் வர. கடுவா ரொம்ப குடுத்து வச்சவன்ல. நீ எந்த அளவுக்கு அவனை லவ் பண்ணுத? என் விஷயத்துல எல்லாமே ஜீரோ தான். ஆனா இருந்தாலும் இறந்தாலும் நான் குயில் பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருப்பேன். என்னக்கா ஆச்சு, எல்லாரும் ஏன் இப்படி ஓடுறீங்க? என்ன பிரச்சனை? குயிலே, நான் என்னத்த சொல்லுவேன், மயிலே நம்மள விட்டு போயிட்டாம்ல. ஐயோ போயிட்டால, மயிலே நம்மள விட்டு போயிட்டால. நீ காதலிக்கிறத தெரிஞ்சுக்கத்தான் செத்த மாதிரி நடிச்ச. பயந்துட்டியா? உனக்கு காதல் இல்லைன்னா
எதுக்காக நான் செத்த உடனே அலறி அடிச்சு ஓடி வந்த? எனக்கு எவன் மேலயோ காதலோ இல்ல, ஒரு மனம் கட்டியோ இல்ல. ஏப்ல குயிலே, சும்மா விளையாட்டுக்கு வேணால நீ உன பேச வேணா. நின்னுல குயிலே, குயிலே. மயில் இல்லாம குயிலால வாழ முடியும், ஆனா இந்த மயிலால குயில் இல்லாம வாழவே முடியாதுல்ல. நான் செத்துருவேன் குயில, நான் செத்துருவேன். அவங்க ஆக்டிங்ஸ்க்கு நம்ம ஃப்ரெண்ட் கடுவால ரூபா கொடுத்துட்டு இருக்கான். சூப்பர்ல. அண்ணன்ட்ட சொல்லி மச்சான், பட மச்சான், வணக்கம். என் மச்சாங்க முன்னாடி அவங்க தங்கச்சி கிட்ட லவ்ஸ் சொல்ல போறேன். அவங்க சம்மதத்தோட நம்ம ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ண போறோம். எல்லா குயிலே அண்ணங்க முன்னாடி இப்ப சொல்லுதான் பாரு. ஒரு கொலையே விழும் போல. அவனை காதலிக்க மாட்டான். ஏன்னா அவன் எங்க தங்கத்தில சங்கர்த்த நான் இல்லனா குயில் செத்துருவாள. குயில் உன் கூட வந்த நீ செத்துருவாள. உங்க வருங்கால மாப்பிள்ளைய மயிலும் உங்க வீட்டுக்கு வருவோம்ல. அங்க உங்க கூலிய மயில் கிட்ட அவன் லவ சொல்லுவாள. இது உங்க கண்ணுல நடக்கும்ல? சவால்ல இத சொல்றது இந்த கடுவா. அதையும் பாத்துருவோம்ல. எல்லாம் பாத்தாச்சு போங்கல. நண்பேல நான் இருக்கல. போல அந்த மயில் வந்தான்னு வயல கந்து தண்ணில கால் வச்சா தூக்க வராதுல. சூப்பர் ஐடியால. நீ வரட்டும்ல, வகுந்துடுற வகுந்து. அக்கா நம்ம வரும் தெரிஞ்ச எல்லாம் வீட்டு காலி பண்ணி போயிட்டானுங்களோ பாரு. இன்னால எல்லாம் தூங்கி நிக்கிறானுங்க. நீ வாழ போற வீடு வலது காலை எடுத்து வச்சு உள்ளவா. ஆ
சொன்ன மாதிரி வந்துட்டோம்ல, முடிஞ்சா எழுந்துச்சு பாருங்களேன். இப்ப என் மயில குயில கூப்பிட போறான்டா. மக்கா மயில குயில கூப்பிடல நண்பே, நான் இருக்கல. குயிலே, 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 ஒரு வார்த்தை மட்டும் பேச. அந்த ஒரு வார்த்தையில நான் அப்படியே இந்த பூமி மேல பறக்கணும். குயிலே, நீ மட்டும் என்ன காதலிக்கலன்னு சொன்னேன்னு வச்சுக்க, நான் இங்கிருந்து போகவே மாட்டேன். அந்த ஒரு வார்த்தை நீ சொல்ற வரைக்கும் பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன். இங்க பாருல, என்னோட சாவுக்கு நீ காரணமாயிராத. ஏ குயிலே, நீ மட்டும் உன் காதலை என்கிட்ட சொல்லல, நான் இங்கே. தூக்கத்து எப்படி கலைக்கிற மட்டும் பாருல. ஏல சாமி போட, நாங்க ஜெயிச்சிட்டோம்ல, நீங்க தோத்துட்டீங்களா? வட்டமாளா முத்தமல்லூரே, இன்பம் கொள்ளுத, நஞ்சை கொள்ளுத, காதல் சொல்லுத. விண்ணுலக தேவதை வந்து வந்து போகுது, கன்னத்தில் முத்தமே வைத்து வைத்து தொட்டதே அது ஈரமாகுதே. ஒரு பாஷை பேசுதே அடியே மனமே புதுயோகம். விண்ணுலக தேவதை வந்து வந்து போகுதே, கன்னத்தில் முத்தமே வைத்து வைத்து தொட்டதே. சொன்னதுங்கு காதல் மழை பெய்யுமெனா, வானொலியும் சொன்னதென்று மனக்கோலம் போதுமா, மடி சாய நாணமா, அணை மூடியோயுமா, சுகமே உயிரே. விண்ணுலக தேவதை வந்து வந்து போகுதே,
கன்னத்தில் முத்தமே வைத்து வைத்து தொட்டதே. என்ன செல்வி, இப்பயாச்சும் ஊருக்கு வரணும்னு தோணுச்சே? ஹலோ செல்வி, என்னல சௌக்கியமால? இப்பெல்லாம் நானும் குயிலும் இப்படி இல்ல. குயிலு அவளவ சொல்லிட்டா, குயிலும் நானும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். எனக்கும் கல்யாணம் ஆக்க போகுது. ஆசைப்பட்ட வாழ்க்கை எல்லாருக்கும் அமையது இல்ல. கடுவாவை பார்த்து சொல்ல எனக்கு தைரியம் இல்ல. என்ன மறந்துற சொல்லு மயிலு, நீயும் கடுவாவும் கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வரணும். நான் என்ன சொன்னாலும் இனி கடுவா சமாதானம் ஆக மாட்டான். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். நான் வர மயிலு. கல்யாணத்துல எனக்குன்னு ஒரு கனவு இருக்கு. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அந்த ஆண்டவன் என்ன நினைக்கிறானோ அதான் நடக்கும். எங்க தங்கச்சி கல்யாணத்துல ஆண்டவன் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இத பார்ல குயிலு, சின்ன வயசுல இருந்து எங்க தங்கச்சிக்கு வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்ங்கறதால எங்களோட ஆசை. வசதி இருந்தா மட்டும் போதுமா? நல்ல மனசு வேண்டாமா? குயிலு என்ன நினைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். என்னதான் பெரிய மனசு இருந்தாலும் அந்த மயில ஒரு சாதாரண வளையல் வியாபாரி தானல. எங்க தங்கச்சியை கல்யாணம் பண்றதுக்கு அவனுக்கு என்ன யோகியத இருக்கு? நீங்க எதிர்பார்க்கிற யோகியத்தை விட நல்ல மனசு இருக்கு மயில் கிட்ட. போல நிறுத்தல, அவன் பேரை கூட சொல்லாத, கேட்கவே பிடிக்கல. இத பாருல குயிலு, அப்பா அம்மா இல்லாத குறை தெரியாம உன்னை செல்லமா வளர்த்தோம். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்ல, அதான் எங்க நாலு பேரோட லட்சியமே. உனக்காக எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நாங்க அமைச்சுக்கலாமா?
இப்ப கூட கல்யாணம் பண்ணிக்கிட ஆசை இருக்கு. ஆனா தங்கச்சிக்காக தான்ல கோட்டு சூட்டு போட்டு பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறவன் தான் எங்களுக்கு மாப்பிளையா வரணும். கோட்டு சூட்டு போட்டவன பத்தி தான் தெரியுமே, அவனை பொறுத்த வரைக்கும் சம்பளம் வாங்காத வேலைக்காரிதான் பொண்டாட்டி. சின்ன வயசுல இருந்து ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றினீங்க, எனக்கு இப்ப ஒரே ஒரு ஆசைதான் இருக்கு, என் மயில மட்டும் எனக்கு சொந்தமாக்கிடுங்கல்ல. மயிலு மயிலு மயிலு, அவளா ஒரு ஆம்பளையால காசு பணத்தை விட வீரந்தால முக்கியம் ஒரு ஆம்பளைக்கு. இது வரைக்கும் எங்க நாலு பேரை ஒரு அடி திருப்பி அடிச்சிருப்பான. மயிலா மயிலு, திருப்பி அடிக்காத வரைக்கும் நமக்கு நல்லதுதானே? வாய மூடல. இந்த பாருமா, அவன் உண்மையான வீரனா இருந்தா உன்னை காதலிக்கிறது உண்மையா இருந்ததுன்னா எங்க கிட்ட வந்து பொண்ணு கேட்கட்டும். அப்படிலாம் சொல்லாதல, அவன் வந்து கேட்டாலும் கேட்டுருவான். அப்படி கேக்கறதுக்கு அவன் திரும்ப பிறந்து வரணும்ல. இல்ல நிறுத்துங்கள குயிலம்மா, நீ எங்க வேணாலும் போலாம், யார் கூட வேணாலும் பேசலாம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எல்லாம் வாங்கி தரோம். ஆனா அந்த மயில பத்தி மட்டும் பேசக்கூடாது. மயிலுன்ற பேரையும் அவன் உருவத்தையும் அடியோட மறந்துடல. காதலிக்கிறவங்களுக்கு முதல்ல தைரியம் தான் முக்கியம், தைரியமான காதல் தான் ஜெயிக்கும். இல்ல குயில, எனக்கு அந்த தைரியம் இல்ல. காதலிக்கிற எல்லாரும் தைரியமா அவங்க காதலுக்கான எதிர்ப்பை எதிர்த்து போராடினா இந்த உலகத்துல இருக்க எந்த லவ்வர்ஸுமே ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற அவசியமே இருக்காதுல. இப்ப நான் என்ன செய்யணும் சொல்ல? எல மயில, உனக்கு தைரியம் இருந்தா உன் காதலுக்கு தைரியம் இருந்தா என் அண்ணனுக்கு முன்னாடி வந்து கூப்பிடு. என்னது, உன் அண்ணனுக்கு முன்னாடியா? எனக்கு அந்த தைரியம் இல்ல. தைரியம் என்ன, தானாவா வரும்? இல்ல தைரியா பசி பிடிச்சு வரும். டே மயில, அவனு கொஞ்சம் சும்மா வாய மூடிட்டு இருக்க சொல்லல. முயற்சி பண்ண, தைரியம் தானா வரும். தைரியத்தோட வந்த என் அண்ணனுக்கு முன்னாடி என்ன கூப்பிடு, நான் உன் கூட வரேன். அன்பாந்த ஓல்டிஸ் கிழவிகளே, பொக்குவாய் தாத்தாக்களே, சட்டிகள் மட்டும் போட்டு தெரியும் மைனாக்களே, சைக்கிள் சுத்தும் பிளாக்கம்மாவே, முனியாண்டிஸ் புளியாண்டிஸ், உங்களை அனைவருக்கும் இந்த கடுவாவின் கும்படிஸ். பெரியவங்க வாய்க்கல இதெல்லாம் சகஜம்ப்பா, விடுங்கப்பா விடுங்கப்பா. ஆமா, எங்களை எதுக்குல கூப்பிட்டுருக்க? நாம இங்க கூடி இருக்கிறதுக்கான காரணம் என் காதல் சமாச்சாரம். ஓஹோ, அப்படியா? குயில அவங்க அண்ணங்க முன்னாடி போய் தைரியமா நான் கூப்பிட்டாதான் அவ வருவேன்னு சொல்லிட்டா. அந்த தைரியம் மக்க மயிலுக்கு இல்ல. நல்ல யோசனை சொல்லுங்களேன். அந்த காலத்துல காதல் தந்திரங்களை சொல்ல வெத்தலை பாக்கு வச்சு எட்டனா காசை தட்டுல வச்சு எடுத்து கொடுப்பாங்க. நீ என்ன செய்யணும்னா மாப்பிள்ள மாதிரி டிரெஸ் போடுற, அழகா கண்ணாடி எடுத்து மாட்டுற. குயில் வெளியில வரா, அப்படியே கட்டி பிடிச்சு சாமி படம் முன்னாடி அப்படியே நச்சு நச்சுன்னு முத்தம் கொடு. அத பார்த்த உடனே சாமி படம் உன்னை அடிக்க வருவாங்க. அந்த பச்சை சாமிய நீ அடிக்கிற அடியில அம்மா தாயனு பிச்செடுக்கணும்ல. குதிரை சாமிய குனிய வச்சு குத்து. அப்பு சாமி அடிக்கிற அடியில அவனுக்கு அப்பு பிழியணும். நாளைக்கு மண்டை காட்டாமன் பத்தாம் படம் கொடை அன்னைக்கு சாமி படைய அடிச்சு தூக்கி போட்டுட்டு என் குயில கூட்டிக்கிட்டு ஊர்வலமா நடந்து வருவேன். அப்படி பண்ணாதான் என் குயில எனக்கு கிடைப்பா, என் காதலும் ஜெயிக்கும். இது என் குலசாமி நாகராஜ நாகேட்சி மேல சத்தியம். Thank you.
இங்க வந்த? நான் குயில கூட்டிட்டு போக வந்திருக்கல. குயில வெளியில வா. எனக்கும் குயிலுக்கும் இன்னைக்கு கல்யாணம். குயில தடுக்கிற எவனா இருந்தாலும் அவன் உயிரை எடுப்பல. குயில் வரலனா என் உயிரை கொடுப்பல. உயிரை கொடுப்பியல எங்களை குடில குடில தங்கச்சி எங்க பேச்ச மீறி மாட்டாள். Hey!
தங்கி சாவல தந்தாயடி என் உயிரினை நீ கொண்டு சென்றாயடி இளமையில் நான் கொண்ட காதலிது என் உயிர் போன போதில் மாறாதது ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர், ஸ்மோக்கிங் கில்ஸ். புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். லிக்கர் ட்ரிங்கிங் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும். யார்ல முதல்ல பாடிய பார்த்தது? நான் தாங்க பார்த்தேன். இல்ல பாடிய கீழே இருக்கல. சரிங்க ஐயா. என்ன பெத்த ராஜாவே சாமியே, என்ன விட்டு போனாயோ ஏ சாமியே, ஆயிரம் உறவிங்கு சேர்ந்தாலுமே நீ இன்றிய நாதை போலாகிறே. என்ன பெத்த ராசாவே ஏசாமியே, என்ன விட்டு போனாயோ ஏசாமியே. நாள் பார்த்து பொட்ட புள்ள உயிர் காத்து விட்டு போன நீயேனோ ஏசாமியே. எரிமலை என்னோடு எரியுதே நெஞ்சோடு, எங்கே போனாய், இனி என்ன மண்ணோடு வருகிறேன் உன்னோ பெத்த ராஜாவே சாமியே.
என்ன விட்டு போனாயோ ஏ சாமியே, ஆயிரம் உறவிங்கு சேர்ந்தாலுமே நீ இன்றைய நாதை போலாகிறே. யார் சாமி? யாரு? யார் இறந்தாங்க? அந்தாவிதான் இவ உடம்புல பூந்திருக்கா? பூசாரி, இவ கொஞ்ச நாளாவே இப்படிதான் திடீர் திடீர்னு அழுகுறா, திடீர் திடீர்னு சிரிக்கிறா, பைத்தியம் முடிச்ச மாதிரி நடந்துக்கிறா. அப்ப நம்ம மயிலோட ஆவிதான் இவ உடம்புல பூந்திருக்கு. அதெல்லாம் இல்ல, எங்க பாட்டோட ஆவிதான். பேய் எல்லாம் பிடிக்கல, எதையோ பார்த்து பயந்திருக்கா பாலகி? பயந்திருக்காளா? எதுக்கு பயப்படணும்? சாரி, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன எங்க பாட்டி மாதிரி சிரிக்குது அழுகுது. அப்படின்னா கண்டிப்பா எங்க பாட்டியோட ஆவிதான். இது பேயோ ஆவியோ இல்ல, நமக்கு பிடிச்சவங்க செத்து போனா வருமே பயம். யோ பூசாரி, பாய முடியல, இவளுக்கு பயம் இல்ல, ஒரு மண்ணா கட்டி இல்ல, யாரும் செத்து போகல. இல்ல தூக்குல, இல்ல அருமுகம் சீக்கிரம் தூக்குல போலே. எவ்வளவு நேரமா கூட்டிட்டு இருக்க வாழ. மக்கா மக்கா வா வா பயப்படாதல, மயில் கண்டிப்பா வருவான். அது உள்ள போனம்ல, விண்ணுலக தேவதைகள் எல்லாம் என்ன வந்து கூட்டிட்டு போனாங்களே. எனக்கு நடக்கிற மாதிரியே இல்ல, அப்படியே மிதக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்படி ஒரு இடத்தை இதுவரை நான் பார்த்ததே இல்லல. இல்ல மக்கா, நினைப்ப விடல, நீ இல்லாம எனக்கு வாழவே பிடிக்குதுல. இல்ல நீ வருவனு சித்தப்பா சொன்னார்ல, நீ வந்தது எனக்கு திடீர்னு ஒண்ணுமே புரியல. இல்ல கடுவா, நான் உன்னோட எங்கேயும் போக மாட்டோம்ல, இனி எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். ஏன்னா நீ என் நண்பன்ல. நீ என் ஃப்ரெண்டுஸ், நான் உன் சிட்டிஸ். தலகுடி இல்ல கிளவே, பசிக்குது, சோற போடலாம்.
கேட்ட போது நான் கத்திட்டு கால் கேட்கல பொம்மை ஆய்ப்பாருமா உட்காந்துங்கிற பசிக்கு சோறு போடல. எங்க போனா அந்த மயில் வந்து சாப்பிடலாம்ல. மக்கா மயில் எங்கெல்லாம் போன பசிக்குது வா சாப்பிடலாம். இல்ல கிளைய உனக்கு அங்க என்ன பாரு பசிக்குது இப்ப சோறு எத்தனால இறையா எடுத்துட்டு வர. இங்கிட்டு உட்காரல. ஏ கிளவி சீக்கிரம் சொல்லி எடுத்துனுவா. போதும் போதும் நிறுத்த நான் பாத்துக்கிறேன். நல்லா சாப்பிடியா. சாப்பாடு வேணாயா மயில நம்மளை விட்டுட்டு போயிட்டாயா. ஐயோ சும்மா மயில தற்கொலை பண்ணிக்கல. அவனை யாரோ கொண்டு தொங்க விட்டுருக்காங்களா. இது பாருங்களேன் குயிலும் மயிலும் லவ் பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள சேர்த்து வைக்கலாம் தான் நினைச்சோம். ஆனா அதுக்குள்ள இல்ல மயில கொண்டது யாருன்னு எனக்கு தெரியும்ல. மயிலோட உயிர் நண்பன் அந்த கடுவா பையதாம்ல. சார் சார் அவனை கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுங்க சார். பார்க்கலாம் இல்ல பார்க்கலாம். இல்ல நில்லுல மயில லவ் பண்ணல சார். எங்க தங்கச்சிக்கு லவ் இல்ல ஒரு மண்ணும் இல்ல சார். இல்ல நான் உன்னையால கேட்டேன் நீ ஏல பதில் சொல்லுத. உன் தங்கச்சி இல்ல கேட்டேன் உன் தங்கச்சி பதில் சொல்லாதோ. இல்ல நீ சொல்லுல நீ மயில காதலிச்சா இல்லையா. மயில நான் உயிரை கொடுத்து காதலிச்ச அடிக்கடி வர வேண்டியது இருக்கும்ல. வரட்டுமால செத்து போனவன் செத்து போயிட்டாலே இதெல்லாம் ஒரு கனவா நினைச்சு எல்லாத்தையும் மறந்துடல. சின்ன வயசுல இருந்து என் மனசுக்குள்ள இருந்தவன் என் கண்ணு முன்னாடியே சாகறத பார்த்துட்டு எப்படி மறக்க முடியும். ஏய் சத்தம் போடாதல. சத்தம் போடாதல. நான் சத்தம் போடல. எனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்குல்ல. பாட்டியோட ஆவி தான் எனக்குள்ள புகுந்திருக்குல்ல. நான் சத்தம் போடல. நான் சத்தம் போடல. Oh, my God.
மயிலை கொன்ன விஷயம் நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுல. தெரிஞ்சா நம்ம எல்லாரும் வாழ்க்கையும் போயிடும்ல. நீ என்ன சொன்னாலும் யாரும் நம்ப கூடாதுன்னா உனக்கு பேய் பிடிச்சதுன்னு பொய் சொன்னோலே. எங்களோட ஆசைக்காக உன்னோட உண்மையான காதல் எங்களுக்கு புரியாம போச்சுல. குயில இதெல்லாம் வேணும்னு பண்ணல, மயில கொல்லணும்னு நாங்க நினைக்கவே இல்லல. அந்த சூழ்நிலையில அப்படி ஆயிடுச்சு. குயில நீ எங்க தங்கச்சி இல்லலே, எங்க உசுறு இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோலே, மயில கொன்ன விஷயத்த வெளிய சொன்ன அப்புறம் எல்லாத்தையும் மறந்துடும். தெரிஞ்சே எங்களை இன்னொரு கொலை பண்ண வச்சிடாதல. நீ கூடுதல் சொல்ல யாரு நம்பாடுறாங்களா? இதெல்லாம் என்ன பைத்தியக்காரு பைத்தியக்காரு சொல்றாங்களா? இல்ல கடுவா, ஒருவேளை உண்மையிலேயே நான் யார் கண்ணுக்கும் தெரியலையே என்னவோ. என்னல நீ லூசு மாதிரி பேசுற? ஊருக்காரங்க நம்புறாங்க நம்பாட்டி போறாங்க. மக்கா நீ என் கூட இருக்க எனக்கு தெரிஞ்சா போதும். இல்ல மக்கா கடுவா, குயில் என்னை எப்ப பார்த்தாலும் கண்டுக்காமே போறாடா. அது மட்டும் இல்ல, நான் செத்துட்டேன்னு வேற சொல்றாடா. நீ கவலைப்படாத மக்கா, நேரம் உன் சைடு ஸ்கூல் விட்டு தான் போறோம். அங்க அவங்க அண்ணங்க முன்னாடி லவ்ஸ் பண்ற. குயில் நட்சத்திர பூவிலே
மரக்கீற்றிலே உன் குருவி பாடுவே. தமடப்பாயிலே தூக்கமுமில்லையே கனவில் வந்த ஓவியம் உயிரை கொண்டு போகவே நீயோ மயக்கும் தேனோ காமம் பிடித்து தழுவுதே. மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் சாமி கிட்ட இறக்கி வைக்கலாம் வந்த பாட்டி. வயசுக்கு வந்தா புள்ள இப்படி உச்சி காலத்துல இங்க படுக்க கூடாது, சாமி குத்தம் ஆயிடும். சூதானமா போதாயி. நீ அவளை சேரதுக்கு மதுரை வேறிட உருகி வேண்டிச்சு. ஏ குயிலே, எங்க நிக்கிறவா? குயிலே, போ சைடிஸ் மயிலிங் இருக்கும் போதே மதுரை வேறிட சைட் அடிச்சு இருக்கியோ? என்ன அங்க வரல? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? அங்கதான் யாரும் இல்ல. அப்புறம் ஏல மயில மயில சொல்லிட்டு இருக்க? உன் கண்ணு என்ன மங்கி போச்சா? மயில் தான் குதுகல மாதிரி நிக்கிறான். யாரு சொன்ன உண்மை ஆயிடுமா? ஐயோ லூஸ், மயில செத்துட்டால. குயில அவன பேசி போல விடா. என்னடா இப்படி சொல்லிட்டு போயிட்டா? எங்கடா போயிட போறா? வேல்டிஸ் ரவுண்டிஸ்ரா. இல்ல மக்கா, குத்துக்கலாட கண்ணு மேல உட்காந்துருக்கே உன்ன போய் செத்துன சொல்றாங்களே, அது நானே உன சாவாச சொல்றாங்களே. இல்ல, அவன் மனசுல ஆயிரம் நினைப்பாங்க, அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல முடியுமால? சின்ன வயசுல இருந்து மயிலிய கூட சேர்த்து வைக்கிறதா ஆசை, அதை நிறைவேற்றாம விட மாட்டல. உண்மையான காதலை சேர்த்து வைக்கிறதுனால நண்பன், அப்பேற்பட்ட நண்பனை விட இந்த உலகத்துல பெரிய விஷயம் ஒண்ணு இல்ல. போதும், நிறுத்தல. இல்லாத ஆள இருக்கு சொல்லி இருக்கிற ஆள குழப்பாத. இப்ப எல்லாம் மயில உங்களை தேவலாம் போயிட்டான்ல, அப்படிதான் இருக்க முடியாது. அவன் நண்பன். நண்பன் கடுவா நீதானே? ஆமா சார். எல மயில் தற்கொலை பண்ணிக்கல, யாரோ கொன்னுருக்காங்களே, அது விஷயமா விசாரிக்கணும். நீங்க வாழ.
சார், அவனை பார்த்தாலே சம்பவம் பண்ண மாதிரி இருக்கு சார். பார்த்து சார், மயில கொண்டது யார் சாச்சது? அது வரைக்கும் பாரு சார், மக்கா மயில். எங்களை மயிலே உங்க முன்னாடி தான் நிக்கிறான். வணக்கம் சார், கடுவா சொல்லாம்ல சார். ஒருவேளை பேயா இருக்குமா சார்? என்ன சார் உச்சா போயிட்டீங்க? ஒண்ணு இல்ல சார், பாருங்க சார், நானும் இங்கதான் சார் நிக்கிறேன். எல்லாரும் பாக்குறாங்க சார், மானத்தை வாங்காதீங்க சார். முதல்ல அவன வண்டியில ஏத்துல, மத்தத ஸ்டேஷன்ல வச்சு பாத்துக்கலாம். சரிங்க சார். இனி ஒரு வழிதான் இருக்கு, கடுவா வெளியே கொண்டு வரணும். சாமி படா ஏட்ட தான் உதவி கேட்கணும். ஏலே, மயில கொண்டதே கடுவாதானே அவங்க சொல்றாங்க, அவங்க கிட்டயே போய் எப்படிலே உதவி கேக்குறது? அப்புறம் எப்படிதான் அவனை வெளியே கொண்டு வரது? சாடி அவன மாட்ட எல்லாம் விடுங்க, விடுங்கள, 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 விடுங்கள. உண்மையிலே நம்ம மயில கொண்டது அந்த கடுவா பையன் தான்ல.
எல்லாருக்கும் பிடிச்ச மயிலை கொண்ட அந்த கடுவா பையன் எப்பேற்பட்ட ஆளுன்னு பாருங்களே. அந்த கடுவா பையல புடிச்சு சங்கிலியால கட்டி இந்த ஊரை விட்டு போகாம பாத்துக்குங்கல. அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லுதல. குயிலே,
எல்லாரும் என்ன உதவிட்டாங்களே, உண்மையிலே எனக்கு பயத்துமா படிச்சுக்குது. சத்தியமா குயிலே, மயில் சாகல, இப்ப கூட எனக்கு சமா சொல்லிட்டுதான் போறான். மயில் சாகல குயிலே, மயில் சாகல. இதனால தாண்டா எல்லாரும் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏ மயில் செத்துட்டால, ஏ மயில் செத்துட்டா. சிபாரி, யாரு சொல்றது? மயில் சாகல, எங்க அம்மாவும் சாகல, எல்லாரும் என் கூட தான் இருக்காங்களே. செத்து போன மயில் உன் கூடவே இருக்கான்னு சொன்னா அதை கேக்குறவங்க உனக்கு பைத்தியம் சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க? உங்க அண்ணங்களை கொண்டுட்டு மயில் கூட உன சேர்த்துக்கிட்டுமால? ஐயோ, உனக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன்? நானும் மயிலும் சேர்ந்து வாழாம போனதுக்கு காரணமே அண்ணனுக்கு தான். கொண்டதே அண்ணனுக்கு தான். இதே இடத்துலதான் என் கண்ணு முன்னாடி அவனை துடி துடிக்க கொண்டாங்க. செத்தவனை பார்க்க முடியாதுலே, சொன்னா கேளு கடுவான். உனக்கு பைத்தியம் முடிச்சிருக்க, இதெல்லாம் உன் மனசுல இருக்கிற பிரம்மை. கடுவா மயில செத்துட்டால, அத நம்பணும், அதுதான் நிஜம். வெளியே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்ல. அவன் சங்க இருக்கிற விஷயத்த சத்தம் இல்லாம செய்யலாம்ல. சொல்லாதல, செய்வோம்ல. Ha ha ha!
நிறைவேறணும் வாக்குறா
அப்படிலாம் சொல்லாத குயிலு, அப்படிலாம் சொல்லாத. நான் உன்ன மயோட சேர்த்து வைக்கிறேன். மயில் எடுத்து போயிடுவேன். இந்த உலக இருக்க வரைக்கும் உங்க காதல யாராலும் பிரிக்க முடியாதுல்ல. கனவுகளாயிரம் தந்தாயடி உயிரினை நீ கொண்டு சென்றாயடி. இளமையில் நான் கொண்ட காதலிது என் உயிர் போன போதிலும் மாறாதது. மாடுதே என் கண்ணீரில் ஓடம் போகுதே. நம் தாயன்பில் தெய்வம் தோற்குதே. அவள் தாலாட்டை கீதை போற்றுமே. மழை நீரன மனம் கொண்டவள் தாயல்லவா. மதம் யாவிலும் மகத்தானவள் தாயல்லவா. காற்றோடு தீபம் மாடுதே கண்ணீரில் ஓடம் போகுதே. மனம் போகும் பாதையை கால்கள் தான் மாற்றுமோ. மனம் வீசும் பூக்களும் தீயள்ளி வீசுமோ. ஆசை அலையாக மாறாதோ காதல் கரை தேடியோடாதோ. பாசவலை தாண்டி வாராதோ பாவம் சிறுமீனும் வாழாதோ. பார்வைகளோ ஒரு வழியே, பயணங்களோ தனித்தனியே. காதல் நம்மை ஒன்றாய் சேர்க்குமோ? கடுவா காற்றோடு தீபம்
ஓடமாடுதே, கண்ணீரில் ஓடம் போகுதே. கிடைக்காம போறதாலையும் பிடிச்சது விலகி போறதாலையும் வர்ற பிரச்சனை தான் இது. உலகத்துல நிஜம் ரெண்டுதான் இருக்கு, ஒன்னு பிறப்பு, ரெண்டு இறப்பு. சின்ன வயசுலயே அம்மா அப்பா தவறிட்டாங்க, அப்புறம் காதலிச்ச பொண்ணும் விட்டுட்டு போயிட்டா, உயிர் நண்பன் மயிலும் இறந்துட்டதால அவன் மனசுல சமாதானமே இல்ல. நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்க நம்மளை விட்டு போனாலும் நம்ம கூட தான் இருப்பாங்கன்னு பாட்டி சொன்ன கதை அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. இறந்தவங்க இறந்தாச்சு, இனி மறுபிறவிங்கிறது நம்பிக்கை மட்டும்தான். இனி கடுவாக்கு பாசம்தான் வேணும். உன் கல்யாணத்தையே நிப்பாட்டிட்டு கடுவா குணமாகணும்னு வந்தியே, அந்த மனசு வேற யாருக்கும் வராது. இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கனவா நினைச்சு மறந்துடணும். உங்க வாழ்க்கை நல்லபடியா அமையும். இறந்தவங்க இறந்து போயிட்டாங்க, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இறந்தவங்க தெரிய மாட்டாங்க. இதுதான் நிஜம். வாழ்க்கையில எல்லாருமே நல்லா வரணும். மனம் வீசும் பூக்களும் தீயள்ளி வீசுமோ, என் வாழ்வாக வாழாமல் உங்கள் வாழ்வோடு வாழ்ந்தேனோ, என் வாழ்வாக வாழாமல் உங்கள் வாழ்வோடு வாழ்ந்தேனோ. பார்வைகளோ ஒரு வழியே, பயணங்களோ தனித்தனியே, நீயும் நானும் நெஞ்சினில் பாடிடும். காற்றோடு தீபம் மாடுதே,